குழந்தைங்களுக்கு கோல்டு காஃப் அப்படி எல்லாம் வரலாம். ஸோ கோல்டு காஃப் அப்படின்னு வந்தாக்கா யூஸ்வலி ஒரு 4-5 நாளில் வந்து சரியாக போயிடும். அது வந்து வைரல் இன்ஃபெக்ஷன் அப்படி இருந்தாக்கா சரியாக போயிடும். ஆனால் சில குழந்தைங்களுக்கு அது வந்து சீரியஸ் இன்ஃபெக்ஷன் ஆகலாம். அப்போது வந்து டேஞ்சர் சைன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதை தான் பேரண்ட்ஸ் வந்து கவனமாக வீட்டில் பார்க்கணும். டேஞ்சர் சைன்ஸ் என்ன அப்படின்னாக்கா, குழந்தையோட ஃபீடிங் வந்து கம்மி ஆகலாம். நார்மலி ஃபீடிங் பண்ணுற மாதிரி குழந்தை ஃபீடிங் பண்ணாது. குழந்தையோட ஆக்டிவிட்டி வந்து குறைஞ்சுட்டே போகும். வீட்டில் பார்க்கறதுக்கு குழந்தை வந்து ரொம்ப டல்லாக இருக்கும். குழந்தை மூச்சு விடுற ரேட், ரெஸ்பிரேட்டரி ரேட் அப்படின்னு சொல்லுவோம், மூச்சு விடுறது வந்து அதிகமாகிட்டே போகும். இன்னொன்று வந்து மூச்சு விடுறச்சு அந்த செஸ்ட் வந்து உள்ள இழுக்கிற மாதிரி இருக்கும், இன்ட்ராயிங் அப்படின்ட்டு சொல்லுவோம். இந்த மாதிரி எல்லாம் இருந்தது அப்படின்னாக்கா குழந்தைய வந்து இமீடியட்லி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு வரணும். இதெல்லாம் டேஞ்சர் சைன்ஸ். பேரண்ட்ஸ் வீட்டில் இருக்கிறச்சு அவங்க வந்து பார்க்கணும்.